வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு 1.5 ஹெச்பி ஜெட் மோட்டரை மோனோப்ளாக்காக கன்வெர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டு விட்ட இந்த வேலை இது. நான் இப்போ ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி ஸ்பேர் பார்ட் ஷாப்பு இந்த மாதிரியான வேலைக்கெலாம் வந்ததுனால இந்த கஸ்டமர் நம்ம கூப்பிட்டா வரமாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு அவரே இந்த வேலையை முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி கையோடு வந்துடுச்சின்னு சொன்னார். அந்த மோட்ரு பம்பு கீழே இருக்கக்கூடிய பைப்பு அது ஜிஐயால் ஆன பைப்பாக இருந்ததுனால அது துருப்பிடிச்சு உடஞ்சி போச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பைப்பெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய பீஸையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு புது பைப்பை நம்ம மாட்ட போகிறோம். அதுக்கு ஏற்கனவே எம்எஸ்ஓ அதில் ஜிஐ போட்டிருந்ததுனால அது துருப்பிடிச்சி போயிருங்கிறதுக்காக வேண்டி நான் இப்போ ஒரு ஓஸ் காலரையே நான் வாங்கியிருக்கேன். அதுவும் பியூர் எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஓஸ் காலர். இது இப்போ மாட்டிகிட்டு இருந்த ஓஸ் காலர். அதே மாதிரி நமக்கு தண்ணிக்குள்ளே கிடக்கக்கூடிய ஃபுட்பாலையும் பார்த்தீங்கன்னா ஓஸ் காலர்லேயே நான் ஃபிட் பண்ணிட்டேன். பொதுவாக ஜிஐக்கும் ஓஸ் காலருக்கும் அதாவது எஸ்எஸ்க்கும் பெரிய ரூபா ஒன்றும் வித்தியாசமாக தெரியலைங்க. இது ஒரு 60 ரூபா 70 ரூபா அப்படின்னா இது எஸ்எஸ் வந்து 130 ரூபா அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி இருக்க ரேட்டில் போட்டிருந்தாங்க. அதனால் எனக்கு ஒரு 30 ரூபா 20 ரூபா அதான் அதிகமாக இருக்குது. அதனால் நான் ஜிஐயை விட்டுட்டு இப்போ எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நான் ஓஸ் கலர் மாட்டிட்டேன். இது லாங் லைஃப் வரும். இப்போ நாம் அந்த ஃபுட்பாலில் கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு அந்த பைப்பை நாம் அந்த ஓஸில் லிங்க் பண்ணணும். இப்போ தனித்தனியாக ஃபுட்பால் தனியாக வச்சுருக்கேன், ஓஸ் காலரு தனியாக வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் அந்த ஓஸில் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணுற ஓஸை எடுத்து நாம் திருப்பி பைப்பில் மோட்டரில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டூல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 15-18 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கின டூல்ஸ் இது. இந்த டூல்ஸ் எல்லாத்தையும் நான் பத்திரமாக வச்சுருந்தேன். ஏன்னா நாம் வந்து தொழில் வளர்ச்சியில் அதிகமாக போகலாம். அதுக்காக நமக்கு கை கொடுத்த டூல்ஸ் எல்லாம் நான் வந்து தூர போடுறதுக்கு எனக்கு மனசே வரல. சில பேர் காயலாங்கட்டில் போட்டுருவாங்க. நிறையா மோர் மார்க்கெட்லேயே நான் அதை பார்த்துருக்கேன். எனக்கு அது போட மனசு இல்லை. ஆனால் சேஃபாக வச்சு தான் இன்றைக்கி யூஸ் ஆகுது. நமக்கு உதவி பண்ணுற டூல்ஸை நாம் பத்திரமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக சேஃபாகவும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா ஓனர் பார்த்தீங்கன்னா அவர் முத தயார் பண்ண காரை கூட பத்திரப்படுத்தி வச்சுருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் பார்த்ததில்லை. ஓஸ் காலரில் நாம் நூல் சுற்றிடலாம். நல்ல நூல் சுற்றுங்க. ஒரு பம்பரத்தில் சுற்றுற மாதிரி நம்ம நூல் சுற்றிக்கிறது ரொம்ப நல்லது. முனையில் கொஞ்சமாகவும் பின்பக்கமாக கொஞ்சம் அதிகமாகவும் சுற்றிக்கிறது நல்லது. கொஞ்சம் டேப்பராக இருந்துச்சுன்னா அந்த செல்லாக்கு நூலுக்குள்ளே இறங்கி அது பக்காவாக பேக்கிங் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதனால் செல்லாக்கை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏசி மெக்கானிக்காக ஆனாலும் நான் என்னுடைய டூல்ஸு ஒரு சைட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி எனக்கு மழை இருந்ததுனால எனக்கு வேலைக்கு போக முடியலை, வேலை பண்ண முடியாத சூழல். அதனால் நான் இன்றைக்கி ப்ளம்பிங் வேலையை நான் ட்ரை பண்ணிக்கிட்டேன். இருந்த பழைய டூல்ஸே நான் எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த பழைய டூல்ஸும் நான் பயன்படுத்தும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இருக்க ஏசி டூல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளோயர் இருக்குது. அதை வச்சு நாம் வந்து ஓஸெல்லாம் வந்து ஹீட் பண்ணி நாம் விரிவுபடுத்திக்கலாம். ஆனால் பழைய மெத்தட் இது வந்து இந்த பேப்பரை கொளுத்தி இது மூலம் பண்ணுறது. ஆனால் பார்த்திங்கன்னா ப்ளோயரை வச்சு கொளுத்தினோம்னா அது எரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த பேப்பரை வச்சு பண்ணும்போது மிருதுவான சூடு எல்லா பக்கமும் ஒரு அழகாக ஓவலாகவே அது சூடாயிரும். ரொம்ப எளிமையாக நாம் வந்து இந்த காலரை உள்ளே சொருவலாம். பார்த்திங்களா, ரொம்ப ஃப்ரீயாக உள்ளே போயிடுது. அதுக்கு பிறகு நம்ம துணியை வச்சு அதை அமுக்கி அழகாக பேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே ஈரத்துணியாக தான் ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப கூலாகிடும். அது டெம்பராக பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளிப்பு கூட போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு சேஃபாக ஸ்ட்ராங்காகவும் அதில் ஃபிட் ஆகிடும். இதே மாதிரி நம்ம ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரியான தொழிலை மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கைத்தொழில் எதுவாக இருந்தாலும் நம்ம கற்றுக்கொள்வதில் எந்த விதமான நஷ்டமும் வராது. அது நமக்கு லாபகரமாக தான் ஆகும். வேலைக்கு போகவில்லை என்றாலும் நம்ம வீட்டுக்கு நம்ம செய்கிறதுக்கு சில விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம வாய்ப்பாகவும் அமையும். நம்ம வீட்டுக்கே செஞ்சுக்கலாம். நம்ம யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் எல்லா தொழிலையும் நாம் கொஞ்சம் கற்று வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. எனக்கு ப்ளம்பிங் தொழில் முழுக்க எல்லாமே தெரியும்.
இருந்தாலும் நான் இப்போ அந்த தொழில் பண்ணலை. இப்போ ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த மாதிரியான மெக்கானிக் வந்த உடனே இப்போ ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் இதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஏசி வேலைக்கு போனதுனால எனக்கு சில இடங்களில் ஏசி பாயிண்ட் இல்லாத இடத்துல நான் வந்து ஏசி பாயிண்ட்டையும் வச்சு அதுக்கான லேபரையும் நான் வாங்கிக்கிறதுக்கு நான் சில கஸ்டமர்கிட்ட நான் வந்து பேசிப்பேன். சரிங்க, இப்போ நம்ம இந்த ஓஸ் காலர்லாம் மாட்டியாச்சு. மாட்டின ஓஸ் காலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பக்கம் ஃபுட்பாலு, ஒரு பக்கம் வந்து ஓஸுடைய இன்னொரு முனை. அந்த ஓஸுடைய இன்னொரு முனையை எடுத்து நாம் அந்த மோட்டருடைய கீழ்ப்பாகத்தில் மாட்டணும். அதை நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, நான் இந்த தொழில் தான் செய்வேன், அந்த தொழில் தான் செய்வேன் அப்படின்லாம் முரண்பாடாக இருப்பாங்க. எனக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த தொழில் செஞ்சாலும் எனக்கு தேவை பணம். நாம் தொழில் செய்ய வர்றது பணமுங்க. பணத்தை நியாயமாக நேர்மையான வழியாக சம்பாத்தியம் பண்ணுறதுல எனக்கு எந்த விதத்துலையும் அச்சம் கிடையாது. எந்த தொழில் செஞ்சாலும் நாம் கரெக்டாக, சரியாக, நேரடியாக, நேர்முகமாக, நேர்மையாக செய்கிறோமா அப்படிங்கிறது தான் எனக்கு என்னோடய தந்தை சொல்லித்தந்த ஒரு கருத்து. என்னடா இவன் தொழிலுக்கு அப்பாவெல்லாம் இழுக்கிறான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அதை நான் உங்களுக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய அம்மா பார்த்திங்கன்னா எனக்கு பாசம் காட்டுவாங்க. என்னுடைய அப்பா பார்த்திங்கன்னா எனக்கு அறிவு கொடுப்பாங்க. நிறைய ஐடியாக்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நேரடியாக எங்கள் அப்பா முகத்தை பார்த்து கூட நான் பேசுனதில்லை. அந்த அளவுக்கு மரியாதை தான் எங்கள் அப்பா கிட்ட நான் வச்சுருந்தேன். ஒரு பயங்கலந்த ஒரு மரியாதையாக இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பா வந்து மிகப்பெரிய விவசாயி. கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் 4.5, இது ஒரு 4.5, 9, மொத்தம் 13 ஏக்கர் நிலம் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் விற்றுட்டாங்க சென்னைக்கு வந்ததுனால. ஆனால் அவங்க எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவும் நோக்கம் கொண்டவங்க. நல்லா கரெக்டாக, நல்லா சரியான நேரத்தில் சரியாக வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. அதிகமாக அடுத்தவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நாம் வேலையை வச்சுக்கணும்னு நினச்சிக்க மாட்டாங்க. நம்ம வேலையை நாமே செய்யணும் அப்படின்னும் அவங்க ரொம்ப திறமையான ஒரு இதெல்லாம் என்னுடைய தந்தையிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு செயல். அது என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. 100க்கு 80% பயனுள்ளதாக இருக்குது. 20% தான் என்னுடைய சுயமாக நான் செய்கிற சிந்தனை. இப்போ பார்த்திங்கன்னா பைப்பை மாட்டியாச்சு. அதுக்கு பிறகு இன்னும் மோட்டர்லாம் தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றும் போது மேலே ஒரு வால்வு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சில இடங்களில் வால்வு இல்லாமல் இருக்கும். அப்படி ஒரு வேளை வால்வு வைக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம மேலே டேங்கி பக்கத்தில் இருந்து கூட தண்ணியை ஊற்றி கொண்டு வரலாம். அந்த மாதிரியான சூழல் இருந்தால் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளால் மேலே போய் ஊற்ற முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி கீழே இதே மாதிரி வால்வு வச்சுக்கிறது நல்லது. ஆனால் இவங்களுக்கு மேலேருந்து ஊற்ற முடிய சூழல் இருக்கும். அதனால் நான் இவங்களுக்கு அந்த வால்வை எடுத்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி மோட்டரை போடுற வரைக்கும் தான் நான் இப்போ வந்து இந்த வால்வை மேலே வச்சு திறந்து மூடுறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ நான் தண்ணியை ஊற்றிட்டு மோட்டரை போடலாம். மோட்டரை போட்டாச்சுங்க. ஆனால் தண்ணி எடுக்கவே இல்லை. அது ஏன்னு பார்க்க போனால் ஃபுட்பால் வந்து ஃபுல் ப்ரெஷரில் லாக்கில் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் ஆட்டிட்டு ஓப்பன் பண்ணி விட்டோன்னா அது தண்ணி எகுரும். அதுக்கு மேலே தண்ணி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. தண்ணி எடுக்கவே இல்லை. அது ஒரு ஃபால்ட்டையும் கண்டுபிடிச்சிட்டு அதில் ஏர் லீக் ஆச்சு. இப்போ அதை டைட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலுடைய ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம கொஞ்சம் டெம்பர் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா கொஞ்சம் இன்னும் மோட்ரு கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். மோட்டாருக்கும் கொஞ்சம் எனர்ஜி சேவாக இருக்கும். மோட்டர் போடுங்க. பக்காவாக இப்போ வந்து நமக்கு தண்ணி எடுக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரெஷராக தண்ணி எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணோம்னா கட்டாயமாக நமக்கு பெரிய பெரிய வேலைகள் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். ஆமாங்க, இப்போ நம்ம வீடியோவுடைய கடைசி எண்டுக்கு வந்தாச்சுங்க. மோட்டார் என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை முடிச்சாச்சு, பக்கமாக சக்ஸஸ் ஆகியாச்சு. இனிமேல் நம்ம டெலிவரி ஓர்ஸை அதில் லிங்க் பண்ணி வேலையை முடிச்சிக்க வேண்டியதுதான்.
வீடியோவுடைய கடைசி கண்டு வந்தாச்சு. மோட்டர் தண்ணி பக்காவாக எடுக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ டேங்க் மேலே ஃபோர்ஸாக விழுந்துகிட்டு இருக்குது. இது மாதிரியான அறிவு சார்ந்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் பல வீடியோக்கள் வரவிருக்கிறது. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கிறார்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய வீடியோக்களும் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு மிக்க நன்றி. அதுபோன்று இது மாதிரியான வேறு வீடியோகளில் இன்னும் நல்ல அறிவு சார்ந்த வீடியோக்களில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.